வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு அடுப்பங்கரையும் அறுசுவையும். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கீரை போண்டா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கீரை போண்டா செய்கிறதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு தண்டங்கீரை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பூண்டு பல் எடுத்து தட்டி வச்சுருக்கேன். அதே போல் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து அதையும் தட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நாம் எடுத்து வச்சுருந்த வெங்காயம், கீரை, பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துக்கிடலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சோம்பு கொஞ்சம் வாசத்துக்கு, இதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு. இதோட போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இது எல்லாத்தையும் முதல்ல தண்ணி இல்லாமல் கலந்துக்கிடுவோம். கீரையில் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கிடலாம். இதே மாதிரி தெளித்து பிசைஞ்சாலே போதும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போது இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கிடலாம். உருண்டை இல்லாமல் தட்டி கூட போட்டுக்கிடலாம். இதே போல் எல்லாத்தையும் உருட்டினதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடாகவும் அதில் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் போண்டா போட்டோன்னே லைட்டாக பபிள்ஸ் வர அளவுக்கு சூடு இருந்தால் போதும். நிறைய சூடாக இருந்துச்சுன்னா உள்ளே வேகாமல் வெளியில் கரிஞ்சிரும். அதனால் இந்தளவுக்கு சூடு இருந்தாலே போதும். இப்போது எல்லா உருண்டைகளையும் எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கிடலாம். இப்போது திருப்பி விட்டுக்கிடுவோம். இது போல் குறைவான தீயிலே வச்சு எல்லா போண்டாவையும் வேக விட்டு எடுத்துக்கிடலாம். இப்போது சுட சுட சூப்பரான போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றி வச்சுக்கிடுவோம். இந்த போண்டாவை ஈவினிங் டைம் காஃபியோடு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.